வெல்கம் டு பிரதி பேபிஸ் வேர்ல்ட். இன்றைக்கி நம்ம சேனலில் பேபிஸ்க்கு கோல்டு காஃப் இருக்க டைமில் என்னென்ன ஃபுட்ஸ் கொடுத்தா அவங்களோட சளி இருமல் சீக்கிரமாக சரியாகும்னு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிவிட்டு ஆல் ஆப்ஷன் செலக்ட் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் அப்லோட் பண்ணுற லேட்டஸ்ட்டு வீடியோ நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனே வரும். ஸோ தட் நீங்கள் வீடியோவை மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். ப்ரீவியஸாக நம்ம சேனலில் குழந்தைக்கு கோல்டு காஃப் இருக்க டைமில் என்னென்ன ஃபுட்ஸ்லாம் கொடுக்காமல் அவாய்ட் பண்ணணும்னு பார்த்தோம். ஸோ அந்த ஃபுட்டெல்லாம் தெரியாமல் கூட நம்ம குழந்தைக்கு கொடுத்துட்டோன்னா அது அவங்களுக்கு சளி இருமலை இன்னும் அதிகமாக்கி விட்டுரும். ஸோ இதெல்லாம் கண்டிப்பாக கோல்டு காஃப் இருக்க டைமில் குழந்தைக்கு கொடுக்காமல் அவாய்ட் பண்ண வேண்டிய ஃபுட்ஸ் தான். ஸோ ஃபஸ்ட் ஆஃப் ஆல் இதில் இருக்க ஃபுட்டெல்லாம் குழந்தைக்கு கொடுக்காமல் அவாய்ட் பண்ணிவிடுங்க. ஸோ இன்றைக்கி இந்த வீடியோவில் குழந்தைக்கு கோல்டு காஃப் இருக்க டைமில் என்னென்ன ஃபுட்ஸ் கொடுக்கறதுனால அவங்களோட கோல்டு காஃபை குறைக்க முடியும்னு தான் டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபஸ்ட்டு மெயினாக குழந்தைக்கு கோல்டு இருக்க டைமில் அவங்க சரியாக சாப்பிடவே மாட்டாங்க. இதுக்கான மெயின் ரீசன் குழந்தைக்கு ரன்னிங் நோஸ் ப்ராப்ளமாக இருக்கலாம், இல்லை மூக்கு அடைச்சிக்கிட்டு இருக்கிறது, இல்லைனா தொண்டையில் ஒரு விதமான எரிச்சல் இருக்கும். ஸோ பேபியை நீங்கள் ஃபோர்ஸ் பண்ணி சாப்பாடு கொடுக்காதீங்க. குழந்தைக்கு கோல்டு காஃப் இருக்க டைமில் அவங்க எப்பயும் சாப்பிட்றதுல ஒரு கால்வாசி மட்டும்தான் சாப்பிடுவாங்க. ஸோ அவங்கள நீங்கள் சாப்பிட சொல்லி ஃபோர்ஸ் பண்ணாமல் அவங்களுக்கு அடிக்கடி ஃப்ரீக்வெண்ட்டாக சாப்பாடு கொடுத்துக்கிட்டே இருங்க. அவங்க கண்டிப்பாக சாப்பிடுவாங்க. ஒரே டைமில் சாப்பிடணும்னு சொல்லிட்டு எதிர்பார்க்காதீங்க. குழந்தைக்கு கோல்டு காஃப் இருக்க டைமில் அது சீக்கிரமாக சரி செய்யக்கூடிய ஃபுட்டாக நம்ம அவங்களுக்கு கொடுக்குறது ரொம்பவே முக்கியம். ஸோ நான் இந்த வீடியோவில் சொல்ல போகிற ஃபுட் எல்லாத்தையுமே உங்கள் குழந்தைக்கு கோல்டு காஃப் இருக்க டைமில் கொடுத்தீங்கனாலே போதும். நான் இதுக்கு முன்னாடி சொன்ன அந்த ரன்னிங் நோஸ், மூக்கு அடைச்சிக்கிட்டு இருக்கிறது, தொண்டையில் இருக்க எரிச்சல் இதெல்லாமே சீக்கிரமாக சரியாகி கோல்டு காஃப்லேருந்து அவங்களுக்கு ஒரு நல்ல ரிலீஃப் கிடைக்கும். நான் இந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்க ஃபுட் எல்லாமே 6 மந்த் கம்ப்ளீட்டான பேபிஸ்க்கு மட்டும்தான் கொடுக்கணும். பிலோ 6 மந்த் பேபிஸ்க்கு நீங்கள் ப்ரெஸ்ட் ஃபீட் பண்ணாலே போதும். கோல்டு காஃப் இருக்க டைமில் அவங்களுக்கு அடிக்கடி ஃப்ரீக்வெண்ட்டாக ப்ரெஸ்ட் ஃபீட் பண்ணுங்கள். தாய்ப்பாலில் இருக்க ஆன்டிபாடிஸ் குழந்தைங்களுக்கு இன்ஃபெக்ஷன்ஸ் வராமல் தடுக்கிறதோடு மட்டும் இல்லாமல் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும். ஸோ பிலோ 6 மந்த் பேபிஸ்க்கு ப்ரெஸ்ட் ஃபீட் மட்டும் பண்ணுங்கள். 6 மந்த் கம்ப்ளீட்டான பேபிஸ்க்கு நான் இந்த வீடியோவில் சொல்ல போகிற ஃபுட் ப்ளஸ் குழந்தைக்கு தேவைப்படும் போதெல்லாம் ப்ரெஸ்ட் ஃபீட் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு ஃபுட் என்னென்னா சாதம் வடித்த கஞ்சி தண்ணி. நம்ம வீட்டில் சாதம் வடிப்போம் இல்லையா, சாதம் வடித்த அந்த கஞ்சி தண்ணியை குழந்தைங்களுக்கு கோல்டு காஃப் இருக்க டைமில் குடிக்க கொடுக்கறதுனால அவங்களுக்கு கோல்டு காஃப்லேருந்து சீக்கிரமாகவே நல்ல ஒரு ரிலீஃப் கிடைக்கும். 1 இயர் கம்ப்ளீட்டான பேபிஸாக இருந்தாங்கன்னா இது கூட நீங்கள் கொஞ்சமாக உப்பு சேர்த்து கொடுங்க. பிலோ 1 இயர் பேபிஸ்க்கு உப்பு சேர்க்க வேணாம். ஸோ 6 மந்த் கம்ப்ளீட்டான எல்லா பேபிஸ்க்குமே இந்த சாதம் வடித்த கஞ்சி தண்ணியை கொடுக்கலாம். இந்த சாதம் வடித்த கஞ்சி தண்ணியை குழந்தைங்களுக்கு கொடுக்கறதுனால அவங்க நல்லா எனர்ஜெட்டிக்காக இருக்கிறதோட மட்டும் இல்லாமல் ப்ளஸ் இது பேபியோட இம்யூனிட்டியையும் பூஸ்ட் பண்ணும். அடுத்ததாக சூப், சிக்கன் சூப், மட்டன் சூப், வெஜ் சூப் எது வேணாலும் கொடுக்கலாம். எதுவாக இருந்தாலும் வீட்லேயே ஃப்ரெஷ்ஷாக ப்ரிப்பேர் பண்ணி கொடுங்க. ஸோ வீட்டில் செய்கிற சூப்பில் கொஞ்சம் காரம் கம்மியாக செஞ்சு குழந்தைங்களுக்கு கொடுங்க. சூப் செய்யும்போது அதில் இஞ்சி, பூண்டு, சின்ன வெங்காயம், மிளகுத்தூள் இதெல்லாம் மறக்காமல் சேர்த்து கொடுங்க. 7 மந்த் கம்ப்ளீட் ஆனதுக்கப்புறம் குழந்தைங்களுக்கு சூப் கொடுக்கலாம். சூப்பை கொஞ்சம் வெதுன்னு கொடுக்கறதுனால அவங்க தொண்டைக்கும் நல்லா எதமாக இருக்கும். அடுத்ததாக பார்லி வாட்டர். பார்லி தண்ணியில் ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் இருக்குது. 6 மந்த் கம்ப்ளீட்டான எல்லா பேபிஸ்க்கும் இந்த பார்லி தண்ணியை குடிக்க கொடுக்கலாம். இந்த பார்லி வாட்டரும் குழந்தைக்கு இருக்க கோல்டு காஃபை சரி செய்கிறதுக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். அடுத்ததாக துளசி, கற்பூரவள்ளி தண்ணி. குழந்தைக்கு கோல்டு காஃப் இருக்க டைமில் துளசி இலையையும் கற்பூரவள்ளி இலையையும் அவங்களுக்கு குடிக்க கொடுக்குற தண்ணியில் போட்டு நல்லா கொதிக்க வச்சு கொடுக்கறதுனால அவங்களுக்கு கோல்டு காஃப்லேருந்து ரொம்பவே சீக்கிரமாக ரிலீஃப் கிடைக்கும். இதுவும் 6 மந்த் கம்ப்ளீட்டான எல்லா பேபிஸ்க்கும் கொடுக்கலாம். 1 டம்ளர் தண்ணியில் ஒரு 3 துளசி இலையும் 3 கற்பூரவள்ளி இலையும் பிச்சு போட்டுட்டு அதை கொதிக்க வச்சு வடிகட்டி குழந்தைங்களுக்கு வெதுன்னு கொடுங்க. இது நீங்கள் மார்னிங் குழந்தை ப்ரஷ் பண்ணதும் அவங்களுக்கு எம்டி ஸ்டொமக்கில் கொடுங்க. கோல்டுக்கு நல்ல ரிலீஃப் கிடைக்கும். இது ரொம்ப எஃபெக்டிவாக இருக்கும். இந்த துளசி, கற்பூரவள்ளி இது ரெண்டுமே குழந்தைக்கு இருக்க கோல்டு காஃபை ஒரே நாளில் குறைக்கிறதுக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். அடுத்ததாக பார்த்திங்கன்னா நம்ம குழந்தைக்கு நார்மலாக டெய்லியும் செய்கிற ஃபுட்டில் மஞ்சத்தூள், மிளகுத்தூள், இஞ்சி, பூண்டு இதெல்லாம் முடிஞ்ச அளவுக்கு எந்தெந்த ஃபுட்டில் சேர்க்க முடியுமோ எல்லா ஃபுட்லேயும் சேர்த்து கொடுக்கறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். இது எல்லாமே பார்த்திங்கன்னா அவங்களுக்கு இம்யூனிட்டி பவரை இன்க்ரீஸ் பண்ணும், கோல்டு காஃப் வராமல் தடுக்கும்.
இல்லை ஆல்ரெடி கோல்டு காஃப் இருந்தாலும் அதை சரி செய்யும். குழந்தைக்கு கோல்டு காஃப் இருக்க டைமில் அவங்களுக்கு குடிக்க கொடுக்குற பாலில் கூட நீங்கள் ஒரு பிஞ்ச் மஞ்சத்தூள், இஞ்சி, மிளகுத்தூள் இதெல்லாம் சேர்த்து நல்லா கொதிக்க வச்சும் கொடுக்கலாம். இதுவும் அவங்களுக்கு இருக்க கோல்டு காஃபை குறைக்கிறதுக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். இந்த மாதிரி நம்ம அவங்களுக்கு மஞ்சள் பால் கொடுக்கறதுனால குழந்தைங்களுக்கு இன்ஃபெக்ஷன்ஸ் வராமல் தடுத்து நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கவும் முடியும். அடுத்ததாக நம்ம வெஜிடபிள்ஸ் அண்ட் ஃப்ரூட்ஸில் என்னென்ன கொடுக்கலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வெஜிடபிள்ஸில் பார்த்திங்கன்னா கேரட், பீட்ரூட், ப்ரொக்கோலி, பூசணிக்காய், காளான் இதெல்லாம் கொடுக்கலாம். அடுத்ததாக குழந்தைக்கு கோல்டு காஃப் இருக்க டைமில் நீங்கள் உங்களுக்கு ஸ்வீட் பொட்டேட்டோஸ் கூட கொடுக்கலாம். இந்த சக்கரவள்ளி கிழங்குல நிறைய நியூட்ரியன்ட்ஸ் இருக்குது. இது குழந்தையோட நோய் எதிர்ப்பு சக்தியை வலிமையாக்குறதோடு மட்டும் இல்லாமல் அவங்களோட ஒயிட் பிளட் செல்ஸை உற்பத்தி செய்யவும் ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். 6 மந்த் கம்ப்ளீட் ஆன எல்லா பேபிஸ்க்கும் இந்த சக்கரவள்ளி கிழங்கை கொடுக்கலாம். ஃப்ரூட்ஸில் என்னெல்லாம் கொடுக்கலான்னு பார்த்தீங்கன்னா ஆப்பிள், பப்பாளி, கொய்யா, மாதுளை இதெல்லாம் அவங்களுக்கு நீங்கள் கொடுக்கலாம். ஃப்ரூட்ஸாக இருந்தாலும் சரி, ஃப்ரூட் ஜூஸாக இருந்தாலும் சரி, அதை நீங்கள் அவங்களுக்கு ஸ்டீம் பண்ணி கொடுங்க. ஸ்டீம் பண்ணி நம்ம கொஞ்சம் வெதுன்னு கொடுக்கும்போது அது ஒன்றும் ஆகாது. அதையும் நீங்கள் பார்த்தீங்கன்னா மார்னிங் டைமில் மட்டும் அவங்களுக்கு ஃப்ரூட்ஸாக இருந்தாலும் ஃப்ரூட் ஜூஸாக இருந்தாலும் கொடுங்க. ஈவினிங் டைமில் ஃப்ரூட் ஜூஸோ கொடுக்குறத அவாய்ட் பண்ணிவிடுங்க. நான் ஆல்ரெடி ப்ரீவியஸ் வீடியோலேயே சொல்லியிருந்தேன், என்னோடய பேபிக்கு நான் கோல்டு காஃப் இருக்க டைமில் ஃப்ரூட்ஸ் கொடுத்துருக்கேன். ஃப்ரூட்ஸை நான் ஸ்டீம் பண்ணி வெதுன்னு கொடுப்பேன். சப்போஸ் உங்கள் குழந்தைக்கு கோல்டு காஃப் இருக்க டைமில் ஃப்ரூட்ஸ் கொடுத்து செட் ஆகலைன்னா பெட்டர் நீங்கள் அவங்களுக்கு கோல்டு காஃப் முடிகிற வரைக்கும் ஃப்ரூட்ஸ் கொடுக்குறத டோட்டலாக அவாய்ட் பண்ணிவிடுங்க. அண்ட் பேபிக்கு கோல்டு காஃப் இருக்க டைமில் மெயின் ஃபுட்டாக நம்ம என்னென்ன கொடுக்கலான்னு பார்த்தீங்கன்னா மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கும் நைட் டின்னருக்கும் ஈஸியாக டைஜஸ்ட் ஆகக்கூடிய ஃபுட்டெல்லாம் கொடுங்க. ஆவியில் வேக வச்ச இட்லி, இடியாப்பம் இது ரெண்டும் நீங்கள் பிரேக்ஃபாஸ்ட் அண்ட் டின்னருக்கு மாற்றி கொடுங்க. லஞ்சுக்கு அரிசி கஞ்சி, ரசம் சாதம், சூப் ரைஸ் இல்லைனா சாதம் வடித்த கஞ்சி தண்ணியில் கூட சூடான சாதத்தை மிக்ஸ் பண்ணி கொடுக்கலாம். ஸோ இந்த ஃபுட்டெல்லாம் நீங்கள் மெயினாக கொடுத்துட்டு இந்த வீடியோவில் இதுக்கு முன்னாடி சொன்ன ஃபுட் எல்லாமே நீங்கள் இடையில கொடுங்க. நான் ஆல்ரெடி இந்த வீடியோலேயே சொல்லியிருந்தேன், குழந்தைக்கு கோல்டு காஃப் இருக்க டைமில் நியூ ஃபுட் எதுவும் இன்ட்ரடியூஸ் பண்ணக்கூடாதுன்னு. ஸோ நான் இந்த வீடியோவில் சொல்லியிருக்க ஃபுட் எல்லாமே உங்கள் குழந்தைக்கு ஆல்ரெடி கொடுத்து செட் ஆகிருந்தால் மட்டும் கொடுங்க. ஸோ நான் இந்த வீடியோவில் சொல்லியிருக்க ஃபுட் எல்லாமே நீங்கள் குழந்தைக்கு ஆல்ரெடி கொடுத்து அவங்களுக்கு நல்லா செட் ஆகிருந்தால் மட்டும் கொடுங்க. எந்த ஒரு ஃபுட்டாக இருந்தாலும் அதை குழந்தைக்கு கோல்டு காஃப் இருக்க டைமில் புதுசாக இன்ட்ரடியூஸ் பண்ணக்கூடாது. ஸோ நான் இந்த வீடியோவில் சொல்லியிருக்க ஃபுட்டில் ஆல்ரெடி நீங்கள் அவங்களுக்கு கொடுத்து செட்டான ஃபுட்டை மட்டும் இப்போ கோல்டு காஃப் இருக்க டைமில் கொடுங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். இன்னும் இது போல் நிறைய பேபி ஃபுட் அண்ட் பேபி கேர் டிப்ஸ் தெரிஞ்சுக்க மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.